Baroda. Meeting Saturday 14. Baroda 18, JK Kerala 14, 17, ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி JK அகாடமி கேரளா, ஒரு வெகுமதி புள்ளி பெங்களூரு. ஒரு வெகுமதி புள்ளி JK அகாடமி கேரளா. வெகுமதி புள்ளி Baroda. மீண்டும் சமநிலையில் 3-3. ஒரு வெற்றி புள்ளி Baroda. விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்தில் Baroda 4, JK அகாடமி கேரளா 3. ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி JK அகாடமி கேரளா. மீண்டும் சமநிலையில் 4-4. ஒரு வெற்றி புள்ளி JK அகாடமி கேரளா. JK அகாடமி கேரளா 5, Baroda 4. மீண்டும் வெற்றி புள்ளி Baroda. விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்தில் Baroda 5, JK அகாடமி கேரளா 6. ஒரு புள்ளி வித்தியாசத்தில் மீண்டும் ஒரு விறுவிறுப்பான ஆட்டம். மீண்டும் அடுத்த ஆட்டம் ஆண்களுக்கான 4வது காலிறுதி ஆட்டம். அந்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகளாக நாம் அழைப்பது துரைசிங்கம்
தூத்துக்குடி அவர்களை எதிர்த்து மகாராஷ்டிரா. அடுத்த ஆட்டம் ஆண்களுக்கான 4வது காலிறுதி ஆட்டம். அந்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய துரை சிங்கம் தூத்துக்குடி அவர்களை எதிர்த்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம். 2 வெற்றி புள்ளி பெங்களூரு. வெற்றி புள்ளி ஜேகே அகடுவிருப்பாளர் ஆட்டம். விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்தில் ஜேகே கேரளா 12 பெங்களூரு 10 ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். பெண்கள் கபடிக்கான 3வது பரிசு ரூபாய் 15,123 வாரி வழங்கிய வள்ளல்கள் தெய்வ திரு ஜே முத்துப்பெருமாள் அவர்கள் நினைவாக ஒரு வெற்றி புள்ளி விருதுபாளர் வெற்றி பெற்ற நாட்டத்தில் பரோடா 18 ஜேகே கேரளா 14-17 ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விருதுபாளர் ஆட்டம். ஜேகே கேரளா மீண்டும் 20 சமநிலையில் பரோடா விருதுபாளர் வெற்றி பெற்ற நாட்டத்தில் பரோடா 20 கேரளா 21 பரோடா 27 ஜேகே கேரளா 22. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பரோடா. அனைத்து சலன்களையும் மாறி வழங்கியவர் உயர் திரு மிஸ்டர் ஜவஹர் தமிழ்நாடு கொக்கோகோலா வருக வருகையா வாழ்த்தி வரவேற்கின்றோம். இக்கபடி போட்டிக்கான கேலரிக்கான அனைத்து சலன்களையும் வாரி வழங்கிய வல்லவர்கள் ஒருவர் மிஸ்டர் ஜவஹர் அவர்களை வருக வருக வருகையா கபடி சார்பில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய
அகடமி கேரளா. வெற்றி புள்ளி வெற்றி புள்ளி. இந்த ஆட்டம் முடிந்த தயாராக இருந்தால் இந்த அடுத்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய துறை சங்கம் தூத்துக்குடி அவர்களை எதிர்த்து புள்ளியில் பெற்ற மகாராஷ்டிரா வெற்றி